Okay, hey guys. This is the first time I'm going live, and first time I'm going to be openly sharing something which I propose to do in the month of April, and rather taking up a challenge on myself. Okay, so what challenge am I taking? So I'm going to be sharing in advance. This is more like this MBA thing where you plan ahead, share ahead. The reason for sharing earlier is where I want to share this with a lot of people who can partner with me, you know, whoever is interested. Ideally, I would ask everybody to get interested in this, but you might be an instrument to share this piece of information with somebody else, and they can join me from 1st April onwards in this 30-day challenge of mine. Okay, so let me dive in as to what this 30-day challenge of mine is going to be. This is going to be composting. Okay, then the very fact, composting, okay, I'm coming from Chennai, so I will also be flipping between Tamil and English. So either generally composting na enna nu paakalam, and rather like just in anything else, let's do the 5 W and 1 H, what, where, when, why, madri. So what is composting? Composting na enna? So composting is nothing but whatever comes from soil and we put it back into soil for it to naturally get into a recycling purpose back into the earth. Rather, it's a trending terminology. English la vandha adu romba obvious ah use panvaanga. Namma oorla enna na makka vekkuradhu. Composting adhu vera onnum illa. Oru saaman adukrom, oru கரிகா வாங்குகிறோம், பீல் பண்ணுறோம், தோலி எடுக்கிறோம், தென் வி ஆர் புட்டிங் இட் பேக் இன் டு த சாயில். மக்க வைக்கிறது தான் அதோட ப்ராசஸ். இது வந்து நேச்சுரல் ப்ராசஸாக ரொம்ப வருஷமாக நம்மளோட ஊர்லலாம், கிராமத்தில், சிட்டிலையும் சரி இப்படி தான் இருந்தது. அட்லீஸ்ட் ஐ கம் ஃப்ரம் தட், ஐம் நாட் அ மில்லனியல், ஐ கம் ஃப்ரம் தட் இன் பிட்வீன் செக்டர் வேர் ஐ ஹாவ் சீன் ஹவு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வாஸ் டன் long ago and how waste management is done today with you know, every day we have something to dump into the dustbin, at least one full bin. So appa vandu munadi la pathinga na it will be very very less. Makka vekkuradhu dhaan composting gra concept. So what is composting is 1 W that we saw, and why should I compost? Na edhukku indha composting process la ungala join pannalam, or ninge indha 30 days challenge eduthundirukinga nu kekkalam. So why is very simply this. Kaasu kuduthu vegetable vaangrom, kaasu kuduthu we are buying the vegetables and fruits, and we are taking some of it out because we believe there is pesticides on it, and we are throwing it in the dustbin along with plastic and other non easily biodegradable stuff which goes into the waste management sector. Again, the chemical composition there is different. It leads to methane and whatever, which is not good for us to breathe. Now, at the same time, the garden behind me, or the garden that we have in the urban sector, needs something like a fertilizer or something, you know, to for it to grow on. What we do? Again, we buy something as manure. Two places, we are the ones who are spending money. Rather, look at it this way. You have the peels at home. We are going to compost this and we are going to put it back into our own garden. So தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ண மறந்துட்டேன்னா, ஓகே, எதுக்கு பண்ணணும்னா, நம்ம காலகாலமாக பண்ணிட்டு வர்றது தான். நம்ம தாத்தா காலத்துலேருந்து எதை எடுத்தாலும் திரும்பி மண்ணுக்குள்ளே போட்டு மக்க வச்சு அதையே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ சிட்டியில் வந்ததுக்கப்புறமா ஒரு ஃப்ளாட் சிஸ்டம்லையோ இதுலேயோ டாப் சாயில்னு ஒன்று இல்லை. ஹூவர் இஸ் இன்ட்ரெஸ்டட் இன் நோயிங் மோர் அபவுட் டாப் சாயில் மென்ஷன் பண்ணுங்கள். ஐ வில் ஷேர் த லிங்க் ஆஃப் அனதர் வீடியோ ஐ ஹவ் டன் வேர் உங்களுக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் மாதிரி இருக்கீங்க, மண் இருக்குன்னா இன்னுமே ஈஸி, அப்படியே குழி தோட்டி புதைக்க வேண்டியது எல்லாத்தையும். பட் அதில் தேர் ஆர் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இன் தட், என்ன போடலாம் என்ன போடக்கூடாதுன்னு ஐ கேன் ஷேர் தட் லிங்க் வித் யூ. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயோ வேற இல்லையான் இருக்கும் அப்படின்னா, ஹவ் வி கேன் செக்ரிகேட் திஸ் அலோன் அண்ட் டூ இட் அங்கிறது தான் வை வி ஷுட் டூ இட். ஸோ அனாவசியமாக வேஸ்டில் போடுறதுக்கு பதிலாக யூஸ்ஃபுல்லாக அதை நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். வி ஆர் ஜஸ்ட் ரீயூசிங் அண்ட் ரீசைக்ளிங் ஸ்டஃப். Okay, so what is composting, why we have to compost? Okay, hi Aisha.
Sorry, I didn't notice. Okay, I'm not able to comment and talk at the same time. Thanks for joining. யார் பண்ணலாம் கம்போஸ்டிங், யார் பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம், எந்த வயசில் வேணாலும் பண்ணலாம். ஆல் த மோர் ரீசன் உங்கள் சின்ன பசங்க 1 year olds and 2 year olds at home, they can be beautiful helpers. நல்லா விஷமம் பண்ணணும் கையை வச்சுன்னா they'll be really interested in. இது வந்து இஸ் நான் டாக்ஸிக். நம்ம சாப்பிட்றதோட மிச்சத்தை தான் நம்ம பீல தான் எடுத்து போட போகிறோம். ஸோ அவங்க வாயில் வச்சுக்கிச்சு எதாவது பண்ணக்கூட அன்னை தேதிக்கு எதுவும் இல்லை, பிரச்சனை இல்லை. தே கேன் சி அப்சர்வ் லேர்ன் ஃப்ரம் அ வெரி யங் ஏஜ் அண்ட் விச் இஸ் அ வெரி குட் திங் ஆஸ் தே க்ரோ. ஸோ எந்த ஏஜில் வேணாலும் பண்ணலாம். தெர் இஸ் அநதர் இன்னொரு விஷயம் என்னென்னா, தெர் இஸ் அ கான்செப்ட் கால் கிரவுண்டிங். மோர் நம்ம அந்த சாயிலோட எனர்ஜி இருக்கிறச்சே இட் ஹீல்ஸ் அஸ், இட் ஹீல்ஸ் அஸ் அ லாட். இன்னைக்கு பிரச்சனை என்னென்னா, காலில் வேணால் சப்பல் இல்லாமல் நடக்கிற கான்செப்ட் உண்டு, பட் எதுக்குன்னா அது நம்ம மண்ணில் நடக்கிறதுக்காக வச்சுருந்தது. இன்றைக்கி நம்ம ஒரு மொசாக் தரையிலையோ ஒரு இன் சம் ஃப்ளோரிங் தட் வி வாக் ஆன் இஸ் டெக்னிக்லி நாட் கிரவுண்டிங் ஆர் ஏர்த்திங். ஸோ இட் இஸ் வெரி குட் ஃபார் எனிபடி ஹூ ஹேஸ் எனி ஃபார்ம் ஆஃப் ஸ்ட்ரெஸ், எனி ஃபார்ம் ஆஃப் இது, விச் இஸ் அ டிஃப்ரெண்ட் டாபிக், அதை நம்ம அப்புறமா பேசுவோம். ஸோ வி வில் கம் பேக் டு திஸ் 30-day சேலஞ்ச். அண்ட் வாட் இஸ் கம்போஸ்டிங், ஹூ கேன் கம்போஸ்ட், why should I compost, எதுக்கு நம்ம கம்போஸ்ட் பண்ணணும், யாரெல்லாம் கம்போஸ்ட் பண்ணலாம், தென் வேர் எங்கே நான் கம்போஸ்ட் பண்ணணும். ஓகே, எங்கே வேணாலும் வீட்டில் நீங்கள் கம்போஸ்ட் பண்ணலாம், எந்த இடத்துல வேணாலும் கம்போஸ்ட் பண்ணலாம். ஸோ அதோட ப்ராசஸை வி வில் சி. ஐ வில் டூ அநதர் லைவ் ஆஃப் செகண்ட் ஹாஃப் ஆஃப் திஸ் ப்ரிப்பரேட்டரி வீடியோ ஆன் மண்டே. ஸோ யூ ஜாயினிங் அலாங் வித் தட். அதில் வந்து எங்கே எப்படி வச்சு பண்ணலாங்கிறத வி வில் டிஸ்கஸ். வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் வச்சு பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஐ ஹவ் டன் கம்போஸ்டிங் ஃபார் அபவுட் 4 to 5 years பிஃபோர். நடுவில் ஒரு 2 years கேப் ஆகிடுது. ஐம் ஜஸ்ட் ட்ரைங் டு ரீஸ்டார்ட் சம் ஆஃப் மை குட் ஹேபிட்ஸ் தட் ஐ ஹேட். ஸோ அதில் தான் இந்த 30 days சேலஞ்ச். அண்ட் ஐம் இன்வைட்டிங் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யூ டு பி பார்ட் ஆஃப் திஸ் சேலஞ்ச். ஓகே, வென் கேன் ஐ கம்போஸ்ட், எப்போ நான் கம்போஸ்ட் பண்ணலாம், இதுவும் எப்போ வேணாலும் பண்ணலாம், காலம்பரம் வேணாலும் பண்ணலாம், சாயங்காலம் வேணாலும் பண்ணலாம், ஈவினிங் வேணாலும். பட் ஐ எம் சூஸிங் திஸ் டைம் ஃப்ரேம் ஃபார் 2 reasons. இந்த டைம் ஃப்ரேம் ஐம் when can I compost anytime. Right now I am choosing is we'll have peels from morning, we'll also have peels or whatever we are doing for the evening. So if we plan, if we have a meal plan in place, I'm sorry about the background noise, I think that's something to do with the election. So what were we talking about, when எப்போ பண்ணலாம் அப்படின்னா, ஸோ மீல் பிளான் இருந்ததுன்னா டின்னருக்கு நம்ம என்ன வேணுமோ அதையும் ஒரு 4-5 குள்ளேயே அந்த வெஜிடபிளை கட் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த பீல்ஸ் வில் பி ரெடி ஃபார் அஸ். அண்ட் சன்லைட் ஐ நீட் டு பி கனெக்டட் வித் யூ கைஸ். ஸோ தட்ஸ் வை ஐ எம் சூஸிங் சம்மர் பிட்வீன் 4:30 and 5 டு டூ கம்போஸ்டிங் லைவ் அன்கட் அன்எடிட்டட் வெர்ஷன் ஆஃப். ஈவன் இஃப் ஐம் கூட பி டூயிங் சம் மிஸ்டேக், நான் ஏதாவது தப்பு பண்ணாலும் சேர்ந்து கற்றுண்டு கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த என்டையர் ப்ராசஸ். ஸோ when, where, once you understand the groove, நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம். ஆல் யூ நீட் டு டூ இஸ் பி பார்ட் ஆஃப் திஸ் சேலஞ்ச் அண்ட் டூ இட் அட் யுவர் எண்ட் ஆல்சோ. ஓகேயா? ஓகே, ஸோ வீஸ் ஆர் த 5 whys. வாட் இஸ் கம்போஸ்டிங், கம்போஸ்டிங்னா என்ன, வை ஷுட் ஐ கம்போஸ்ட், யார் கம்போஸ்ட் பண்ணணும், அப்புறம் எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும், வென் அண்ட் வேர். நவ் கம்மிங் டு த ஹவு, ஹவு டு கம்போஸ்டுங்கிறது தான் இஸ் கோயிங் டு பி அ ஜேர்னி. ஸோ ஃப்ரம் த நெக்ஸ்ட் வீடியோ தட் ஐ வில் பி டூயிங் ஆன் மண்டே, let's do the I will be giving tips as to what we need to be ready with on 1st April. April 1st they delayed the army karche in the challenge enala nam ready a vechukanum periya vishayama illa, but we should understand because nama panna poradhu vandu na panna pora eduthirukra challenge vandu aerobic composting. Aerobic composting ku kaathu vendi irukum. So adu and the bin eppadi nam prepare pandrathunga maina paakaporam. So very simple process, worms kadaiyadu onnum kadaiyadu. So one how avada, most important how, very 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 important how is how long is this going to take, ethana naali enoda time oru naalikku idu eduthukaporadhu.
ஏற்கனவே எனக்கு நிறையா இருக்குங்க. ஒரு பக்கம் லாக்டவுன் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் இல்லைங்கிறாங்க. யூனோ ஐ ஹாவ் டு சிட் வித் ஹோம் ஸ்கூலிங் ஃபார் சில்ட்ரன். இட்ஸ் நாட் ஜஸ்ட் ஃபார் மதர்ஸ், திஸ் கேன் பி டன் பை எனிபடி. யார் வேணாலும் வீட்டில் இருக்கிறவங்க வந்து எடுத்து ஒரு நாலு நாள் நம்ம பண்ணுறதை பார்த்தாங்கன்னா எல்லாருமே இன்வால்வ் ஆகிடுவாங்க. இட்ஸ் அன் அமேசிங் ப்ராசஸ். ஸோ ஐ ஆல்ரெடி ஹாவ் யூனோ ஐ ஹாவ் ஹோம் ஸ்கூலிங் டு பி டன், ஐ ஹாவ் கிச்சன் டு ஹேண்டில், ஐ ஹாவ் மை மேட் டு மேனேஜ், ஐ ஹாவ் ஆஃபீஸ் கால்ஸ் டு அட்டெண்ட். எதுவாக இருந்தாலும் சரி, ஹவு லாங் வில் திஸ் டேக் அப்படிங்கிற க்வெஸ்சனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 30 seconds. ஆர் யூ ஷுவர்? ஒன்லி எக்ஸ்ட்ரா 30 seconds? யோசிச்சு பாருங்களேன். வி கட்டிங் தி வெஜிடபிள்ஸ், வி ஆர் ஹேவிங் ஆல் தி பீல்ஸ் ஹியர். இந்த அப்படியே எடுத்துன்னு போய் டஸ்ட்பினில் போட போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? இந்த அப்படியே எடுத்து டஸ்ட்பினில் போட்டுருந்தோம். இதனால் ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் போடுறதுக்கு பதிலாக தூக்கி உங்கள் கம்போஸ்ட் பின்ல போட போகிறோம். இதில் வந்து ஷிஃப்ட் இல்லையா, அதனால் எக்ஸ்ட்ரா டைமிங்கிறது இல்லையா. அது போட்டதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்? டெய்லி ஒரு 30 seconds விடுங்களேன். 1 minute 60 seconds கொடுக்கலாம்ல. திரும்பி கடையில் போய் அது மக்கின சாமானை வாங்கி நம்ம உரமாக போடுறதுக்கும், அகேன் வி ஆர் கோயிங் டு கோ பை ஃபர்டிலைசர்ஸ் ஃபார் அவர் ஓன் கார்டன். இன்ஸ்டெட் ஆஃப் தட், ஜஸ்ட் இன்ஸ்டெட் ஆஃப் புட்டிங் இட் இன் டு டஸ்ட்பின் திஸ் சைட், வி ஆர் கோயிங் டு பி டம்பிங் இட் இன் டு அ கம்போஸ்ட் பின். And it's going to be an amazing journey and an amazing process. So signing off, this is Ramya and saying bye-bye. Thanks for being on the live. I will also be linking this in my YouTube channel. Do join in this 30-day challenge. Not for my sake. This is in a way giving back to the community. You know, you don't add on to landfill. ஸோ இன்டெரக்ட்லி நம்மளால் வெளியில் போய் ஒரு என்ஜிஓட சேர்ந்தோ இல்லை ஒரு இன்னும் நானும் ஒரு இடத்துல போய் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் வெளியில், ஐ வாண்ட் டு சப்போர்ட் மை கம்யூனிட்டி, பட் ஐ ஹாவ் மை ஓன் அதர் திங்ஸ் டு யூனோ ஃபோக்கஸ் ரைட் நவ். லாக்டவுனாக இருக்குது, வெளில போக விரும்பலை, வாட் எவர் இட் இஸ், திஸ் இஸ் அ பியூட்டிஃபுல் வே ஆஃப் கிவிங் பேக் டு கம்யூனிட்டி அண்ட் மோஸ்ட் ஸ்பெசிஃபிக்லி கிவிங் பேக் டு அவர் மதர் அர்த் அண்ட் நேச்சர். சைனிங் ஆஃப் அகேன். Do share this with anybody else who wants to join me in this 30-day challenge on composting. See you on Monday. Bye-bye.